அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு சகோதரிகளே, வெல்கம் டு ஹலிமாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மூணாரில் எலிஃபெண்ட் ரைடு போயிருந்தோம்ல, அதுதான். இங்கே பாருங்கள், இது வேறு ஒருத்தவங்க போயிருக்காங்க. நாங்கள் போனோடனே முதல்ல இந்த இது பார்த்துட்டு வீடியோ எடுத்தோம். பாருங்கள், எலிஃபெண்ட் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா கொடுக்க வாங்கி வாங்கி அழகாக சாப்பிட்டுட்ருக்கு. இந்த ரைடுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 700 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பாருங்கள், அந்த கூடை வந்து தூக்கி போட்டுட்டாக்கா அது கையை தூக்குறதை நிறுத்திடுது. பாருங்கள், அப்புறம் கூட்டமாக எலிஃபெண்ட்ஸ் எல்லாம் அழகாக வந்து பாருங்கள், அதோட வேலை முடிச்சோடனே அதோட பிளேஸ்க்கு போயிடுது. நிறையா யானை ஒரே இடத்துல பார்க்கும் பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு படைப்பு, எல்லாருடைய படைப்பில் பிரம்மாண்டமான படைப்பு. இங்கே பாருங்கள், எல்லாமே ரைடெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அதுக்கு தேவையான அந்த செடி கொடிகள்லாம் அங்கே வச்சுருக்காங்க. லைன் ஃபார்ம் பண்ணி போய் எடுத்துகிட்டு எல்லாம் அதுவே போயிடுது, அதோடய பிளேஸ்க்கு போயிடுது. இதுக்கு வந்து ஒரு நாள் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது வரும். அதே மாதிரி மழை வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு மழை வந்துடும். பாருங்கள், மழை வந்துச்சு. நம்ம ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் தான் கடைசி ஆளாக வந்தோம். போனது நாங்கள் தான் சீக்கிரம் போனோம், ஆனால் வந்தது நாங்கள் தான் லாஸ்ட் ஆளாக வந்தோம். குழந்தைங்க வந்து அந்த அளவுக்கு இங்கே அந்த எலிஃபெண்ட்லாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.